கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். நீங்கள் ஒரு புதிய விசுவாசியாக இருக்கலாம், அல்லது வேதத்தை வாசிக்கும் பொழுது அது எனக்கு புரியவில்லை என்று நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்காகவே இந்த ஸ்பெஷல் எபிசோட். தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்களோட கூட இணைந்திருங்கள். கர்த்தர் மிகப்பெரிய வேத வெளிப்பாடுகளை நான் வாசிக்கும் பொழுது நான் அதிலிருந்து சொல்கிற ஒரு சில ஷார்ட் மெடிடேஷன்ஸ் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். வாங்க வேதத்தை வாசிக்கலாம். மத்தேயு 12வது அதிகாரம். அக்காலத்திலே இயேசு ஓய்வு நாளில் பயிர் வழியே போனார். அவருடைய சீஷர்கள் பசியாக இருந்து கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார்கள். பரிசேயர் அதை கண்டு அவரை நோக்கி, இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே என்றார்கள். இங்கே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷரோடு கூட நடந்து போகும்போது அங்கே பயிர்கள் இருக்கிறது. ஒரு அரிசின்னு வச்சுக்கோங்களேன், கோதுமை. அதை கொஞ்சம் எடுத்து கையில் நிமிட்டி நினைச்சுறாங்க, அதை கொறித்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற பார்த்தோன்னா இன்னைக்கு ஓய்வு நாள், இன்னைக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது, உம்முடைய சீஷர்கள் என்ன சாப்பிட்றாங்க என்று சொல்லி பரிசேயர்கள் இயேசுவிடம் கேள்வி எழுப்பினார்கள். வசனம் 3, அதற்கு அவர், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாக இருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? வசனம் 4, அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறு ஒருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தானும் தன்னோடு இருந்தவர்களுக்கும் புசித்தார்களே. இயேசு சொல்கிற வார்த்தையை பாருங்க. தாவீது தன்னுடைய படை தலைவர்களோடு கூட போகும்பொழுது மிகவும் விடாய்த்து போய் மிக டயர்டாக இருக்கும்போது தேவ சமூகத்து அப்பங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்த சாப்பாடை ஆசாரியர்கள் மாத்திரம்தான் சாப்பிட வேண்டும். அதை என்ன செஞ்சான், அன்றைய சூழ்நிலையில் அவங்க தாவீது எடுத்து சாப்பிட்டான். அது தெய்வ குற்றமாக அல்லது அது ஒரு பாவமாக மாறவில்லையே, இது நீங்கள் வாசிக்கவில்லையா அப்படின்னு கேட்டுட்டு வசனம் 5, அன்றியும் ஓய்வு நாளில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார் என்றார். இங்கே பாருங்க, ஆசாரியர்கள் ஓய்வு நாள் தான், ஓய்வு நாள் நீங்கள் ஓய்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஆசாரியர்களுக்கு என்ன செய்யாது, அங்கே ஓய்வு கிடையாது. அப்போ அவர்கள் ஆசாரியர்கள் ஓய்வு நாளே வேலை செய்கிறார்கள். அப்போ அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார் அல்லவா? அதனால் பலியல்ல இரக்கம்தான் முக்கியம். அதன் கருத்தை நீங்கள் உணர்ந்துக்கோங்க. சிச்சுவேஷன் என்னவோ அதன்படி தான் கர்த்தர் செயல்பட போகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிற கர்த்தர். அது மாத்திரமல்ல, ஓய்வு நாளுக்கும் நான் ஆண்டவராக இருக்கிறேன் என்று சொல்லி வசனம் 8 வாசிக்கிறோம். வசனம் 9, அவர் அவிடம் விட்டு போய் அவருடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குறது நியாயமா என்று கேட்டார்கள். இங்கே இயேசுவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். அதனால் அவர் கேட்குறாங்க, எனக்கு ஓய்வு நாளில் சுகமாக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இயேசு என்ன பதில் சொன்னா தெரியுமா? 11 வசனம் வாசிக்கிறேன். உங்களில் எந்த மனுஷனுக்காகிலும் ஒரு ஆடு இருந்தது, அது ஓய்வு நாளில் குழியில் விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவு விசேஷித்திருக்கிறான். ஆதலால் ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். அல்ல கவனிங்க, ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம் இல்லையா என்பதை கேட்கும் பொழுது மிக முக்கியமான காரியம், இந்த ஓய்வு நாளை உண்டாக்கினதே கர்த்தர் தான். அந்த கர்த்தர்டே இவங்க கேள்வி கேட்குறாங்க, இது நியாயமா என்று சொல்லி. ஆனால் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஆடோ மாடோ உங்களுக்கு குழியில் விழுந்துருச்சு, உடனே எனக்கு ஓய்வு நாள்ப்பா, நான் அதெல்லாம் தூக்கி விட மாட்டேன் என்று சொல்லி வீட்டில் இருக்கீங்களா? இல்லை. அப்போ ஆடு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுக்கெல்லாம் ஓய்வு நாளெல்லாம் நீங்கள் அதை பொருட்படுத்தாமல் தூக்கி விடுறீங்களோ, அதே போல் மனுஷன் என்ன செய்யறான், அவன் கஷ்டப்படுறான், சூம்பின கையுடையவனாக இருக்கிறான். அதனால அவனை சுகமாக்குவது தவறு கிடையாது. ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று இயேசு சொன்னார். வசனம் 13, பின்பு அந்த மனுஷனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறு கையை போல சொஸ்தமாயிற்று. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணினார்கள். இயேசு அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி தம்மை பிரசித்தம் பண்ணாதபடிக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக கட்டளையிட்டார். அல்ல கவனிங்க, இங்கே இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு, அந்த சூமின கையுடனை பார்த்து, அப்போ அற்புதமே செய்யறதுக்கு முன்னாடி இயேசுவை தூண்டி விட்டாங்க போல தெரியுது. டக்குன்னு பார்த்தாரு, சூம்பின கையுடன் பார்த்து உன் கையை நீட்டினாரு, மறு கையை போல் ஆன் த ஸ்பாட்டில் கத்த அற்புதம் செஞ்சால். இவ்வளோ பெரிய மிராக்கிள், அதே அற்புதத்தை கத்த உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உடனே அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இயேசுவை கொலை செய்யணும், இவன் ஓய்வு நாளில் நன்மை செய்கிறார், ஓய்வு நாளை மீறுகிறார் என்று சொல்லி அங்குள்ள பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் கூட்டம் கூடினாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து விலகி போனார். அப்படி இருந்தாலும் அங்கு
அவருக்கு பின்னாடி வந்த எல்லாருக்கும் சுகமாக்கிட்ட சொன்னார், நான் சுகமாக்கி விட்டேன், நீங்கள் யாருக்கும் போய் என்ன செய்யக்கூடாது, இதை வெளியில் சொல்லாதபடிக்கு கண்டிப்பாக கட்டளையிட்டார். ஆனால் அப்படி அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க அற்புதம் பெற்ற அனைவரும் இயேசுவை பற்றி அறிவித்திருப்பார்கள். வசனம் 17, ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவன் உரைத்ததாவது, ஏசாயா சொன்னது போல தான் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னான் அப்படின்னு வசனம் 18 வாசிக்கிறேன். இதோ நான் தெரிந்து கொண்ட என் தாசன், என் ஆத்மாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார், வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதியில் கேட்பதும் இல்லை. அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாளலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாக இருப்பார்கள் என்பதை ஏசாயா 42 அதிகாரத்தில் 1 முதல் 4 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் இதே வசனங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல தீர்க்கதரிசியாக ஏசாயா சொன்னது இங்கே நிறைவேறுகிறது. அவர் ஃபைட் பண்ண மாட்டார், சண்டை போட மாட்டார், சத்தமாக கூட பேச மாட்டார். ஆனால் அற்புதம் மாத்திரம் நடக்கும். அங்கே மங்கி எறிகிற திரியை அணைக்க மாட்டார், நெறிந்த நாளலை முறிக்காத கர்த்தர். அந்த சம்பவம் தான் இங்கே இயேசு கிறிஸ்து வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் ஊழியம் செய்த போது இந்த வசனம் நிறைவேறுகிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். அப்பொழுது பிசாசு பிடித்த ஒரு குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சுஸ்தமாக்கினார். அவனுக்கு குருடு இருந்துச்சு, பார்க்க முடியாது, ஊமை பேச முடியாது. ஆனால் இயேசு சுகமாக்கினார். ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். தாவீதின் குமாரன் இவர்தானோ என்றார்கள். வசனம் 24, பரிசேயர் அதை கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள். சொல்றாங்க, பிசாசு போகுது அப்படின்னா இவன் பிசாசுகளின் தலைவன்பா அப்படின்னு சொல்லி இயேசுவை குற்றப்படுத்தினார்கள். வசனம் 25, இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாதே. வசனம் 26, சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்வதாக இருக்குமே, அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும் அப்படின்னு சொல்ல பாருங்க. சாத்தானே துரத்துறான்னு வைங்களேன், அப்போ அவன் ராஜ்யம் அப்படி நிலை நிற்கும். அதனால் ஒருத்தனுக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பும்போது அந்த ராஜ்யம் நிலை நிற்காது. அதனால் நான் பிசாசின் தலைவன் அல்ல, நான் பிசாசுக்கு எதிரி என்று சொல்கிறார். வசனம் 27, நான் பெயல்செபூலினால் பிசாசுகளை துரத்தினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாராலே துரத்துகிறார்கள், ஆகையால் அவர்களே உங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக இருப்பார்கள். நான் பிசாசை பெயல்செபூலை துரத்துறேன்னு நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைங்க பிசாசு துரத்துறாங்க, அவங்க எப்படி துரத்துறாங்க, அவங்களும் ஒருவேளை பெயல்செபூல் மூலமாக பிசாசுகளை துரத்துறாங்களோ என்று கேட்டார். வசனம் 28, நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே. நான் எப்படி துரத்துறேன்னா தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறேன். அதே போல தேவ ஜனமே, நீங்களும் அவருடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்த முடியும். வசனம் 29, அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும், கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோடைய சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். தேவ ஜனமே, இதில் 29 வசனம் பார்க்கிறோம், பலவானை முந்தி கட்டினால் மாத்திரம்தான் அவனுடைய வீட்டுக்குள் பிரவேசித்து அதை கொள்ளையிட முடியும். அதனால இன்றைக்கு நாம் பிசாசை கட்டினால்தான் பிசாசினால் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்க முடியும். அது மாத்திரமல்ல, வசனம் 30, யாரெல்லாம் என்னோட சேர்க்காம சுயமாக செயல்படுறாங்களோ அவர்கள் சிதறடிக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் ஊழியம் செய்தாலும் நாம் அவருக்காக, கர்த்தருக்காக, தேவனுக்காக சேர்க்கிறவர்களாக இருக்கணும், சொந்தமாக சேர்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது. வசனம் 31, ஆதலால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. அப்போ இயேசுக்கு விரோதமாக ஒருத்தன் தூஷணம் சொன்னானே ஆகல், அது கண்டிப்பாக அவனுக்கு மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமாக தூஷணம் யாராவது சொல்வார்களே ஆனால் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. வசனம் 32, எவனாகிலும் மனுஷகுமாருக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும், எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமான பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. அதனால நாம் எப்பொழுதும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக நாம் பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால்
இம்மையிலும் மறுமையிலும் அது மன்னிக்கப்படுவதில்லை என்று வசனம் 32 சொல்கிறது. 33, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனிகளினாலே அறியப்படும். ஒரு நல்ல மரம் இருக்குன்னா அதன் கனி நல்ல கனி, நல்ல ஸ்வீட்டான நல்ல கனி இருந்துச்சுன்னா அது நல்ல மரம். ஆனால் கனி கெட்டதாக இருந்துச்சுன்னா அந்த மரமே கெட்ட மரம். வசனம் 34, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாக இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். அப்போ நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே எப்படிப்பட்டிருக்குதுன்னா, நம்ம இருதயம் நல்லா இருந்தால் நம் வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை நல்லதாக இருக்கும். இருதயம் கெட்டதாக இருந்தால், திருக்குள்ளதாக இருந்தால், நம் வாயிலிருந்து பேசுகிற வார்த்தையும் கெட்டதாக தவறானதாக இருக்கும். வசனம் 36, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். யார் யாரெல்லாம் தேவையில்லாமல் வீணான வார்த்தைகளை பேசுகிறோமோ அவர்களுக்கு கண்டிப்பாக நியாய தீர்ப்பு நாளில் அதுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அதனால தேவ ஜனமே, நீங்கள் பேசும்போது ஞானமாக, குறைவாக, லிமிட்டாக, தேவையானதை நீங்கள் பேச வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். வசனம் 37, ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். உன் வார்த்தை தான் உன்னை நியாயம் தீர்க்கும், நீதிமானா அல்லது குற்றவாளியா என்று. வசனம் 38, அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அவர்களுக்கு அவர் பிரதித்திரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. யோனா இரவும் பகலும் 3 நாள் பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். இங்கே இயேசு கிறிஸ்து சொல்கிறா பாருங்க, அடையாளம் வேணும். என்ன அடையாளம்? உங்களுக்கு ஒரே ஒரு அடையாளம் தான் இருக்குது. யோனாவை போல நான் இருப்பேன். இயேசு கிறிஸ்துவாக இந்த மேசியா நான் இருக்க போகிறேன். எப்படி இருப்பேன் என்றால், யோனா எப்படி 3 நாட்கள் மீனின் வயிற்றில் இருந்தானோ அதே போல நானும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பேன், பூமிக்கு உள்ளே இருப்பேன் என்று இயேசு சொன்னார். 41, யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே நினிவே பட்டணத்தார் இந்த சந்ததியாரிடம் எழுந்து நின்று இவர் மேல் குற்றம் சுமத்துவார்கள். இங்கே பாருங்க, முக்கியமான வார்த்தை, யோனாவிலும் பெரியவர். யோனா பிரசங்கத்தை கேட்டு அந்த ஜனங்கள் ரசிக்கப்பட்டாங்க. அதே போல என் பிரசங்கத்தை காட்டு அநேக ஜனம் ரசிக்கப்படுவார்கள் என்று இயேசுக்கு சொல்றாரு. அப்பொழுது நினிவே பட்டணத்தார் என்ன செய்வாங்களாம்? எழுந்து நின்று குற்றம் சுமத்துவார்கள். வசனம் 42, தென் தேச ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனின் ஞானத்தை கேட்க வந்தால், இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். அதெல்லாம் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோட எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். இங்கே சாலமோன் தான் ஞானி. அப்போ தென் தேசத்துலேருந்து ஒரு ராஜஸ்திரீ போய் சாலமோன் ஞானத்தை கேட்டு அவர் எப்படியாவது சாலமோனை பார்க்கணும்னு போய் பார்த்தால் அல்லவா, அதே போல சாலமோனை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். இங்கே இருப்பதனால அந்த தென் தேச ராஜஸ்திரீ என்ன செய்வாளாம்? இந்த சந்ததியாரோடு நின்று குற்றம் சுமத்துவாள். எனக்கெல்லாம் அன்றைக்கி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்படவில்லையே என்று சொல்லி குற்றம் சுமத்துவாளாம். 43, அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடு கூட்டி கொண்டு உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடு உள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். ஒருத்தன் பாவத்திலேருந்து விடுதலை ஆகிட்டான் அல்லது பிசாசுலேருந்து விடுதலை ஆகிட்டு மறுபடியும் அந்த பிசாசு பல இடங்களில் அலைஞ்சிட்டு இடமே கிடைக்காம மீண்டும் நம்ம பழைய வீடு திறந்திருக்கா என்று பார்க்க வரும்பொழுது அது சுத்தமாக இருக்குது அப்படின்னு நினச்சி மீண்டும் தன்னை விட பொல்லாத 7 ஆவியை உள்ளே கூப்பிட்டு உள்ளே உட்காந்துட்டு வாசம் பண்ணும். அது முன்னிலைமை பார்க்கலாம் பின்னிலைமை ரொம்ப கேடு உள்ளதாக இருக்கும். அதனால் உங்கள் இருதயத்தில் பிசாசு போன பிறகு இயேசுக்கு இடம் கொடுத்து, பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, தேவாதி தேவனுக்கு இடம் கொடுத்து உங்கள் இருதயத்தை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். வேத வசனத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும். வேத வசனத்தில் உங்கள் இருதயத்தை நிரப்ப வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். வசனம் 46, இப்படி அவர் ஜனங்களோட பேசுகையில் அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரிடத்தில் பேச வேண்டும் என்று வெளியே நின்றார்கள். இப்போ இயேசு அம்மா பார்க்க வந்தால் அவங்களுடைய பிரதர்ஸ்லாம் பார்க்க வர்றாங்க. அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்முடைய கூட
பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள், அப்பாயின்மெண்ட் வேணும் என்றான். 48 தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரயோஜனமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி அவர் நீட்டி சொல்கிறார் பாருங்க, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனை எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறான் என்றார். முக்கியமான வசனம், இயேசுடைய சொந்த தாய் வந்து நிற்கிறாங்க, அவர்களுக்கே அவர் என்ன செய்யலை, இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அவர் சீஷர்களை பார்த்து சொல்கிறார் பாருங்க, இவர்கள் தான் என் தாயும் தகப்பனும் என்னுடைய சகோதரரும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து 50 வசனத்தில் யார் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறார்களோ, பரம பிதாவாகிய தேவாதி தேவன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்கள் மாத்திரமே எனக்கு தாயாக இருக்கிறாங்க, எனக்கு சகோதரியாக இருக்கிறாங்க, எனக்கு சகோதரனாக இருக்கிறாங்க என்றார். அப்போது நாம் எல்லாரும் அவருக்கு தாயாக இருக்கிறோம், சகோதரியாக இருக்கிறோம், சகோதரனாக இருக்கிறோம். ஜெபிப்போமா. நல்ல ஆண்டவரே, இந்த 12வது அதிகாரம் 50 வசனங்கள் மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடுகளை கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா. நீர் இந்த தேவாலயத்திலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர் என்று சொல்லி 3 முக்கியமான வசனங்களை நாம் தியானித்தோம். அது மாத்திரமல்ல, எங்கள் வாழ்க்கையில் இந்த வசனங்கள் மூலமாக ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, சமாதானமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக, ஆரோக்கியமாக மாற்றித்தாங்க. பெரிய காரணம் செய்யுங்கப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கண்டிப்பாக இந்த வேத வாசிப்பு மற்றும் ஷார்ட் மெடிடேஷன் ஒரு தின தியானம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்கு விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வேதத்தை இன்னும் அதிகமாக படிங்க. கர்த்தர் அநேக காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். God bless you. Thank you.